ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் ஃபேக்ட்ரி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமல், அதாவது காஃப். இருமல் வந்தால் ரொம்ப கஷ்டம். அது ஒரு 2-3 டேஸ் நம்மளை பாடாக படுத்தி எடுத்துரும். ஸோ அதுக்கான ஒரு இயற்கை ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சின்ன ஹெல்ப், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இருமல் இருக்கிறவங்களுக்கு இந்த இயற்கையான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிய மரப்பூ, உப்பு, மிளகாய், தேங்காய் இவற்றை சேர்த்து அரைத்தால் புளிய மரப்பூ சட்னி ரெடி ஆகிடும். ஸோ நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், இட்லிக்கும் நல்லா தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு காஃப் நின்றுடும். கண்டிப்பாக இதில் காஃப் நிற்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த நாள் இனிய நாளாகாமல் வாழ்த்துக்கள்.